Hi friends, this is Vijay from Dhruvam Academy. So இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டே 21க்கான அலாரம் டெஸ்ட் ஓகேங்களா. இன்னைக்கு உண்டான அலாரம் டெஸ்ட்கான லெசன் வந்து பாத்தீங்கன்னா 10th ஸ்டாண்டர்ட்ல உள்ள தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். ஸோ அந்த லெசன்ல இருந்து தான் நம்ம வந்து டெஸ்ட் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அந்த லிங்க் ஆன்லைன் டெஸ்ட்டுக்கான லிங்க் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே வந்து டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், திஸ் இஸ் விஜய் ஃப்ரம் துருவம் அகாடமி.